ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க நம்ம இப்போ கோஸ் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோஸ் பொரியலும் அவல் உப்புமா செஞ்சேன். இன்னைக்கு காலையில் அவல் உப்புமா, கோஸ் பொரியல் மதியானத்துக்கு. அவல் உப்புமா இங்கே அவலக்கின்னு சொல்லுவாங்க கர்நாடகா ஸ்டேட்டில். நிறைய பசங்களுக்குலாம் டிஃபன் பாக்ஸில் செஞ்சு கொடுக்குறது அடிக்கடிக்கு இங்கே செய்வாங்க. அது எப்படி செய்யுது நம்ம பார்ப்போம். இப்போது இங்கே கொஞ்சம் வேலை நடந்து எனக்கு அதனால் ரொம்ப ஷூட் பண்ண முடியல. ரெண்டே ரெண்டு மட்டும் தான் பண்ணேன். பசங்கள்லாம் டிவி பார்த்துன்னு இருக்காங்க. வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். அவல் கடாய் வச்சாச்சு, அதில் எண்ணெய் ஊற்றிடுவோம். சிம்பிளாக நான் செஞ்சுட்டேன் இன்றைக்கி. இது கோஸ் பொரியலை வேறு எதுவுமே அதில் போடலை. நான் வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் மட்டும் கிள்ளி போட்டுட்டு கோஸ்லாம் கழுவி வச்சுருந்தேன், அதை போட்டு கழுவிட்டேன். இங்கே ப்ளம்பிங் ஒர்க் கொஞ்சம் இருக்கிறதுனால அது சிம்பிளாக முடிக்க வேண்டியதாகிடுச்சு. அதுக்கு மேலே குழம்பு எதுவும் காமிக்க முடியல. நாளைக்கு எல்லாம் இங்கே லாக்டவுனு, அதெல்லாம் கடைக்கெலாம் போயிட்டு விறுவிறுப்பாக ஓடின்னு இருக்காங்க. ஃபுல் லாக்டவுன் 1 வீக்குக்கு. பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கோஸை கொட்டிடுவோம். நான் இதில் பருப்புலாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம வேணும்னா சிறு பருப்போ இல்லை துவரம் பருப்போ ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கலாம். நான் தான் கடகடன்னு சிம்பிளாக முடிச்சிட்டேன். அதை நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு மூடி வச்சுருவோம். தண்ணி லைட்டாக ஊற்றினா போதும், அந்தளவுக்கு இதுக்கு தேவையில்லை. இங்கே கொஞ்சம் தண்ணிலாம் லீக் ஆகின்னு இருக்குது. இப்போ இந்த ப்ளம்பிங் அதுக்கோசம் தான் சீக்கிரமாக செய்ய வேண்டியதாகிடுச்சு. இது அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுருவோம். அப்போ தான் கொஞ்சம் வேகத்துக்கு நல்லாயிருக்கும். இல்லை, நான் வெங்காயம்லாம் எதுவுமே போடலை. சில பேர் போடுவாங்களே தெரியாது. ஃப்ளைனாக அதை கல்யாணத்துலலாம் ஒரு சமயம் இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நான் செஞ்சுட்டேன். நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மூடி வச்சுருவோம். மஞ்சத்தூள் கலர் தெரியுதுங்களா? இங்கே பசங்க டிவி சவுண்ட். மூடி வச்சுருவோம். கொஞ்சம் வேகட்டும். இது வெந்துட்டவொடனே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதோட ப்ராசஸிங்கு. தேங்காய் துருவல் நிறைய போட்டேன் நான். அது போட்டுட்டா அவ்வளோதான், கிளறி விட்டுட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பருப்பு போடுறதா இருந்தாலும் போடணும். துவரம் பருப்போ இல்லை சிறு பருப்போ வேக வச்சுட்டு போட்டால் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் மட்டும் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். அவ்வளோதான், ஒரு பேச்சுலர் இது மாதிரி முடிஞ்சு போச்சு சீக்கிரம். கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டுப்போம். தேங்காய் போட்டுட்டேன். அவ்வளோதான், கிளறி விட்டால் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு அவலுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மதியானத்துக்கு முட்டை தொக்கு, அதான் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு பண்ணது. அதுக்குள்ளே இங்கே ஆள் தொட்டு இது காமிக்க முடியல. வெளியில் நல்லா க்ளவுட்ஸ் இருந்தது, நல்லா வானெல்லாம் மூடிட்டு இருந்தது. இன்றைக்கி பூரா வெயிலேயும் வரல, ஒன்றும் வரல. ஃபுல்லுமே அப்படி தான் இருந்தது. அந்த புறாங்கலாம் அப்படியே கீழே கோதுமை காய வச்சுருந்தாங்களா, அங்கே பார்த்துன்னு இருக்குங்க என்ன பண்ணான்னு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு கோஸ் பொரியல். நெக்ஸ்ட்டு நம்ம அவலைக்கு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். எங்கள் மாமியார்
உட்காந்துருக்காங்க. அவரைக்காய்க்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுக்கணும். ஒரு லெமன் வந்து ஆஃப் இருந்தால் போதும். நான் வந்து சின்ன குவான்டிட்டி தான் போட்டேன். இப்போ அது எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்புலாம் போட்டுப்போம். கொஞ்சம் கடலைப்பருப்பு கூடுதலாக போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் சுட சுட சாப்பிடணும் இதெல்லாம். பொரிட்டோம் எல்லாம். இப்போ வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதக்கினோடனே அதுக்கப்புறம் தக்காளியை போட்டுருவோம். தக்காளி நல்லா அப்படியே கொஞ்சம் இதுவாகட்டும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் போட்டாச்சு நான், கருவேப்பிலை, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம். ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டேன். மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் தான் நான் போட்டேன். ஏன்னா கொஞ்சம் தான் பண்ணேன் நான். ஒரே ஒரு பையனுக்கு மட்டும்தான். 2 பேர் சாப்பிட்லாம், சின்ன பசங்க. அந்த குவான்டிட்டி தான் நான் செஞ்சது. இந்த கர்நாடகா ஸ்டேட்டில் அவலைக்கின்னா தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவலைக்கி தான் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் ஒரு நாள் நம்ம உப்புமா செய்கிற மாதிரி அடிக்கடி செய்வாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு அப்படியே கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அவலை போட்டுட்டேன். அது வதங்கியாச்சு. அதுக்கு மேலே லெமன் பிழிஞ்சாச்சு. லெமன் பிழிஞ்சு நல்லா கலரி விட்டுடுவோம். லாஸ்ட்டாக வேர்க்கடலை நான் வறுத்து வச்சுருந்தேன், அதை அப்படியே போட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த புளிப்பு இது இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாய்.